ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐ எம் நிலா. இன்றைக்கி நம்ம வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஃபோனில் வந்து டெலிட் ஆன ஃபோட்டோஸ், வீடியோஸ் வந்துட்டு டாக்குமெண்ட்ஸ், அதாவது வந்து பிடிஎஃப் அதெல்லாம் வந்து டெலிட் ஆகிடுச்சு அப்படின்னா எப்படி நம்ம போய் ரெக்கவர் பண்ணிக்கிறது, எப்படி நம்ம திரும்ப எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் வந்து இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம தெரியாமல் டெலிட் பண்ணிட்டோம், அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் வந்துட்டு யாரோ நமக்கு தெரியாமல் டெலிட் பண்ணிட்டாங்க, நம்ம பசங்க யாரோ டெலிட் பண்ணிட்டாங்க, அப்படி இல்லைன்னா நம்மளே டெலிட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஃப்யூச்சரில் வந்து நம்மளை எப்படி எடுத்துக்கிறது அந்த ஃபோட்டோஸை, நம்ம இம்பார்ட்டண்டான ஃபோட்டோ அப்படின்னா வந்து டாக்குமெண்ட் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டானது அப்படின்னு சொன்னால் வந்துட்டு எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி வந்துட்டு இப்போ பார்க்கலாம். அதுக்கு வந்துட்டு ஒரு ஆப் இருக்குது. ப்ளே ஸ்டோர் போய்க்கோங்க. ப்ளே ஸ்டோர் போயிட்டு ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணுங்கள். அந்த ஆப்போட நேம் என்ன அப்படின்னு சொன்னால் டேட்டா ரெக்கவரி ட்ரெஸ்பின் டிலேட்டட் வீடியோ ரெக்கவரி அப்படிங்கிறது. பார்க்குறதுக்கும் வந்து பெரிய நேமாக இருக்கும். டைப் பண்ணுங்கள், அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஓகேவா? டேட்டா ரெக்கவரி ட்ரெஸ்பின் டிலேட்டட் வீடியோ ரெக்கவரி. இந்த ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்துடுச்சு. அந்த வந்துட்டு அதோட வந்து ஐக்கான் பார்த்துக்கோங்க. டேட்டா அந்த டெலிட் பாக்ஸ் மாதிரி இருக்குல்ல, அதான் அதோட ஐக்கான். ஓகேவா? டேட்டா ரெக்கவரி ட்ரெஸ்பின் டெலிட்டட் வீடியோ ரெக்கவரி அப்படிங்கிறது அதோட நேமு. அதை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன், அதனால ஓப்பன் காட்டுது. அதை ஜஸ்ட் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓப்பன் பண்ணிங்களா என்ன மாதிரி வந்துட்டு ஓப்பன் ஆகும் அப்படின்னா, வெயிட் பண்ணி பாருங்கள் எப்படி ஓப்பன் ஆகுதுங்கிறத நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த இப்படி தான் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் கெட் ஸ்டார்டட் அப்படின்றத வந்துட்டு ப்ரெஸ் பண்ணுங்கள். கெட் ஸ்டார்டட் ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் அலோ கேட்கும். அலோ கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறமா இதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஸ்கிப் பண்ணிவிட்டு அப்புறம் டன் கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக அது என்ன கேட்குது அப்படின்னா, இமேஜா, வீடியோவா, ஆடியோவா, டாக்குமெண்ட்டா, ஆப்பா, என்னென்ன டெலிட் ஆனதோ அதை வந்து எதை வந்து ரெக்கவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குது. நீங்கள் எல்லாத்தையுமே ரெக்கவர் பண்ண சொல்லி ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருங்க. ஸ்டார்ட் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ பாருங்கள், நீங்களே வந்துட்டு விசிபிளில் பாருங்கள். என்னோடய ஃபோட்டோஸும் வந்துட்டு வீடியோஸ் அது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வந்து ரன் ஆகி வந்துகிட்டே இருக்குது. 42 வீடியோஸ் வந்திருக்கு. ஃபோட்டோஸ் இன்னும் ஓடிட்டே இருக்குது. நிறையா ஃபோட்டோஸ் வந்திருக்கு. டாக்குமெண்ட்டில் வந்து 22 டாக்குமெண்ட் நான் வந்துட்டு டெலிட் பண்ணியிருக்கேன். ஃபோட்டோஸ் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு 2521 ஃபோட்டோஸ் டெலிட் பண்ணியிருக்கேன். வீடியோஸ் 78 வீடியோஸ் வந்து டெலிட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத காட்டுது. இப்போ வந்து நான் எனக்கு தேவையான வந்து டாக்குமெண்ட் எனக்கு தேவை அப்படின்னு சொன்னால் எல்லா டாக்குமெண்ட் போய் ஸ்டோராக இருக்காது. நான் கிளிக் பண்ணி காட்டுறேன். கிளிக் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் எந்த டாக்குமெண்ட் நமக்கு வேணுமோ அந்த டாக்குமெண்ட்டை வந்து நம்ம வந்து ரீஸ்டோர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வெயிட் பண்ணுங்கள். நான் என்னென்ன டாக்குமெண்ட் வந்து டெலிட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத வந்துட்டு அது காட்டுது. இப்போ வந்து நான் வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து குரூப் 2 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் நான் டெலிட் பண்ணியிருக்கேன். அதை வந்து நான் கிளிக் பண்ணேன் அப்படின்னா இங்கே பாருங்கள், ரீஸ்டோர் பண்ணவா, பேக்கப் எடுக்கணுமா, கேன்சலான்னு கேட்குது. நான் ரீஸ்டோர் கொடுக்குறேன். நான் எந்த இடத்துலேருந்து டெலிட் பண்ணணும் அந்த இடத்துல வந்து ஆட்டோமேட்டிக்காக போயிட்டு அது வந்து ரீஸ்டோர் ஆகிடும். ஓகேங்களா? நான் டெலிட் பண்ணியிருக்க வந்து அந்த குரூப் 4, இப்போ குரூப் 4 எனக்கு வேணும் அப்படின்னா திருப்பி அதை நான் கிளிக் பண்ணேன்னா ரீஸ்டோர் கேட்குதா, ரீஸ்டோர் கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக நான் எங்கே டெலிட் பண்ணணும் அந்த இடத்துல போய்ட்டு சேவ் ஆகிடும். ஓகேங்களா? இதே போல் உங்களோட ஃபோட்டோஸ், டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் எது வேணாலும் வந்துட்டு எடுத்துக்கலாம். நான் டாக்குமெண்ட்ஸ் வந்து எடுத்திருக்கேன், அதனால் வந்து இப்போ உங்களுக்கு காமிச்சேன். ஃபோட்டோஸ் வேணும் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் வந்து ஃபோட்டோஸ் போய்ட்டு கிளிக் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.